Chegou a hora, solta o som. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி சேல் தான். நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார், இந்த ஐடியை போட்டுவிடு அப்படின்னு. அவர்கிட்ட 4 ஐடி இருக்குதான். இது அவரோட கூகுள் ஐடி. பார்த்திங்கன்னா 200 தான் ஐடி. யார் யாருக்கு இப்போ புதுசாக ஃப்ரீ ஃபயருக்கு வந்துடுவீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. என்னென்ன இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். இது 200 ருபீஸ்க்கு ஒர்த்தான ஐடி தானே. அப்படியே பாருங்கள் என்னென்ன இருக்குதுன்னா இது ஃப்ரீ. இது எஃப்எஃப் டோக்கனோட இதோட பேண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதோட பேண்ட் இருக்குதாட்டுங்குது அவருக்கு. அப்புறம் இது ஃப்ரீ. இது வந்து கோல்ட் ராயல்னு நினைக்கிறேன். இதுவும் எஃப்எஃப் டோக்கனோட ட்ரெஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங்கோட இது வச்சுருக்கிறாரு. அப்புறம் இது என்ன ஜெயில் ட்ரெஸ் ஆட்டுங்குது, அது ஒன்று வச்சுருக்கிறாரு. அப்புறம் அது ஃப்ரீ. இது எல்லாமே ஃப்ரீயான ட்ரெஸ் தான். இது எஃப்எஃப் டோக்கன் நினைக்கிறேன். அப்புறம் என்னென்ன இருக்குதுன்னு நீங்களே பார்த்துக்காங்க. தேவைன்னா அவரோட நம்பர் தரேன், என்ன அவர் காண்டாக்ட் பண்ணி நீங்களே கேட்டுக்காங்க. அப்புறம் உங்களோட ஐடி இது மாதிரி ஏதாவது சேல் பண்ணணுன்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கீழே தரேன். அதுக்கு நீங்கள் உங்களோட ஐடியை வீடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க, நான் போட்டு விட்றேன். உங்களோட நம்பரும் கொடுத்துருங்க. அப்படியே கீழே கமெண்டில் சொல்லுங்கள், இது 200 ருபீஸுக்கு ஒர்த்தான ஐடி தான் நான். அப்புறம் வாங்க கைஸ், கலெக்ஷனுக்கு போகலாம். கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு 4 எமௌண்ட் வச்சுருக்கிறாரு. சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, ஆனால் இருக்கிறத பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கிறாருன்னு. அப்புறம் வேறு வாங்க ஐயா, பேக் பேக்கில் பார்த்தீங்கன்னா 5 வச்சுருக்கிறாரு. அப்புறம் லூட் பாக்ஸில் 2, சஃபர் போர்டில் ஒரு 7 வச்சுருக்கிறாரு. 7 தான் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது அவர்கிட்ட. 200 ருபீஸ்க்கு இது ஒர்த்து தான் தோணுது. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.